பைபிள் தூக்கிட்டு சர்ச்சுக்கு போறீங்க, அவர்கிட்ட கூப்பிட்டா எல்லாத்தையுமே தந்துருவார்னு சொல்றீங்க. ஆனா நீங்க ஏன் கஷ்டத்தில் இருக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒருவேளை உங்களை பார்த்து கேட்டிருக்கலாம். ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை, ஏன் உங்க வாழ்க்கையில இந்த கஷ்டம், ஏன் இந்த வாழ்க்கையில நஷ்டம், கண்ணீரும் வேதனையுமா இருக்கிறீங்களே, ஆனா உங்க ஆண்டவர் சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார்னு சொல்றாங்களே, உங்க வாழ்க்கையில ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்ம கூடவே தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். 2 நாளாகவும் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிற பொழுது நான் வாசிக்கிறேன். கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல ஏன் ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னா நம்ம கூட இருக்கிற கர்த்தரை நம்ம தேடுறது இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ என்னைக்கு நம்ம ஞானஸ்தான உடன்படிக்கைக்குள்ள வருகிறோமோ, சபைக்கு வர ஆரம்பிக்கிறோமோ, அன்றைக்கே ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். ஆனால் நம்ம கூட இருக்கிற ஆண்டவரை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேடணும். எப்போ ஆண்டவர் தேட சொல்லியிருக்கிறார்? அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான். இன்னைக்கு இதில் இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு அதிகாலை 5 மணி அப்படிங்கிறது தெரியுதோ தெரியலையோன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழும்புறதே 6 மணி 7 மணிக்கு தான் எழும்புறீங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார்? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். நம்ம கிறிஸ்தவங்க அப்படின்னா 5 மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. 5 மணிக்கு மேலே நம்ம தூங்குனா ஆண்டவரை கண்டடைய முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் அதிகாலை 6 மணி 7 மணிக்கு நிறைய பேர் எழுந்து ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நம்ம அதிகாலையிலே தேவ சமூகத்தில் ஆண்டவரை நாம் தேடுகிற பொழுது ஆண்டவர் நமக்கு தென்படுவார். அவரை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை விட்டுருவார். ஆனா நம்ம கூட இருப்பார், ஆனா எந்த உதவியுமே செய்ய மாட்டார். ஏன் அப்படிங்கிறதுக்கு நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் ரொம்ப விளக்கமா அங்க எழுதி வச்சிருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படலைன்னா, என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க, நானும் நம்புறேன், ஆனா ஆசீர்வதிக்கப்படலையே ஏன் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும், நெருக்கமும் இடுக்கமும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆண்டவர் சொல்றார், நான் கூப்பிட்ட பொழுது நீங்க எனக்கு செவி கொடுக்கல. 24வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் உங்களை கூப்பிடுகிற பொழுதெல்லாம் நீங்க என்கிட்ட வர மாட்டேங்கிறீங்க, ஆனா நீங்க கூப்பிடுகிற பொழுது மட்டும் நான் வரணுமா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு ஆபத்து வருகிற பொழுது, ஒரு கஷ்டம் வருகிற பொழுது, ஒரு குறைவு ஏற்படுகிற பொழுது ஆண்டவரே இயேசுவேன்னு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதைத்தான் இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படும் காரியம் வருகிற பொழுது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போது, நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போது ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் ஆகடியம் பண்ணுவேன். 26வது வசனத்துல சொல்றார், ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது
ஆகடியும் பண்ணுவேன். அதாவது நான் சிரிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார், உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார். ஆனா ஆண்டவரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அனுதினமும் தேடணும். எக்காலத்தில் நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அவரை நம்ம துதிக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எப்போவாவது நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, எப்போவாவது ஒரு பிரச்சனை வரும்போது அப்போதான் நம்மளை நம்ம ஆண்டவரை கூப்பிடுறோம். அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு வந்து போகிற வேலைக்காரர் அல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற காரியம் எதை என்றால் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை விரும்புகிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம அவரை துதிப்போம், நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம், நம்ம ஆராதிப்போம். அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். நம்ம ஆண்டவர் ஆராதனையிலே பிரியப்படுகிறவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பரலோகத்துல தேவதூதர்கள் இரவும் பகலும் ஓயாமல் ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆராதனையை விட நம்முடைய ஆராதனையை தேவன் அதிகமாக விரும்புகிறவராயிருக்கிறார். நம்ம அவரை துதிக்கும் ஆரம்பிச்ச உடனே, ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்ச உடனே நமக்கு முன்னாடி உட்கார்ந்துருவார். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா அவரை துதிக்காம, அவரை ஆராதிக்காம, எதுக்காக அவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை உணராம, இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா, ஒரு பிரச்சனை வந்தா கூப்பிட்டு அதுக்கு நம்ம உதவி கேட்கறதுக்காக மாத்திரமே இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னா நான் வரமாட்டேன். ஆண்டவர் தான் சொல்றார், அதிகாலையில் என்ன தேடுகிறவன் கண்டடைவான்னு சொல்றார். அது எப்போ? எக்காலத்திலும், எந்த நாளிலும், ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவரை நம்ம தேடணும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா கஷ்டம் வந்த உடனே அதிகாலையில போய் ஆண்டவரே அதிகாலையில தேடுனா நீங்க கண்டடைவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்னு நமக்கு ஒரு ஆபத்து வருகிற பொழுதுதான் ஆண்டவர் பாதத்துல போய் விழுறோம். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார். நான் கூப்பிட்டேன், எவ்வளோ நாளா நீ ஜெபம் பண்ணு அதிகாலையில் அப்படின்னு கூப்பிட்டேன், ஆனா நீ எந்த பதிலுமே தரல. எத்தனையோ நாள் உங்ககிட்ட நான் பேசினேன், ஆனா அதுக்கெல்லாம் நீ செவி சாய்க்காம இன்னைக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே நீ வருகிறாயே, நான் எப்படி வரட்டும் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, தயங்கி நிற்கிறார். வசனத்தின்படி நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்றால், அந்த யோசேப்பை போல காரிய சித்தி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால், தாவீதை போல வர விருத்தி அடைந்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்றால், யோசபாத்தை போல ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியான ஒரு மனிதனாக மாற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் கர்த்தரை நாம் தேட வேண்டும். அவரை நாம தேடுனா அவர் நம்ம கூடவே இருந்து செயல்படுவார். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நம்ம சொல்லனே தேவையில்லை, அவரே உடனே பார்த்துக்கிடுவார். ஏன்னா அவர் தான் நமக்கு சொல்லியிருக்கிறார், அவன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். நம்மளை பாதுகாக்கிறதுக்காக, உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஆண்டவர் தேவதூதர்களை வைத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம அதெல்லாம் மறந்துடுறோம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்கிறத மறந்துடுறோம், தேவதூதர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை மறந்துடுறோம். எல்லாத்தையுமே மறந்துட்டு இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போன உடனே நம்ம இஷ்டத்திற்கு வாழ ஆரம்பித்து விடுகிறோம். உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க எவ்வளவு பேர் கர்த்தர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு கூட வாழ்றீங்க? அப்படி நீங்க கர்த்தர் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா, இன்னையிலிருந்து நீங்க உங்க வீட்டுல கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பாடல் பிரசங்கத்தை தவிர டிவியில வேற எதுவுமே வராது. அந்த டிவியை திரும்பி பாக்குறீங்க, உங்க கூட யார் இருக்கிறா? ஏசப்பா இருக்கிறார். அவர் எவ்வளவு துக்கப்படுவார். ஆனா நம்ம மனசாட்சியே இல்லாம இன்னைக்கு நாள் முழுவதும் நம்ம சீரியல்லே கழிக்கிறோம்.
சினிமாவில் கழிக்கிறோம். நிறைய பேர் தியேட்டரில் போய் படம் பார்க்க போறவங்களாம் அங்கே இருக்கிறீங்க. அதனால கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அதனால மனம் திரும்புவதற்கு இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல ஒப்பு கொடுங்க. இம்மானுவேல் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவதில் அர்த்தம் இல்லை, அவரை நம்ம கூட தொடர்ந்து இருக்கிறதுக்கு விதத்துல நம்ம வாழணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் நம்ம கூட தான் இருப்பார், ஆனா துக்கத்தோடு கூட இருப்பார். அதனால இன்னைக்கு தேவ சமூகத்துல அர்ப்பணிங்க. ஆண்டவரே, என் கூட நீங்க இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு பயந்து நான் இனி பேசுவேன். நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம் நம்ம அந்தரங்கத்திலிருந்து பேசுறது யாருக்குமே தெரியாது அப்படின்னு. உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு மறைக்க முடியாது. நாம செய்யற காரியங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், சபை ஊழியருக்கு தெரியாம இருக்கலாம், ஊழியக்காரங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு மறைக்க முடியாது என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு அனுப்பியிருக்கிறார். நான் இங்க வருவேன் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரே நொடி பொழுதிலே ஆண்டவர் மாத்தி இங்க கொண்டு வந்துட்டார். அதனால இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஏன் ஆண்டவர் இன்னைக்கு இந்த கடினமான வார்த்தையை பேசுகிறார் என்றால் உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கன்னு ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க இன்னைக்கு தரித்திரத்திலையும் இழப்புலையும் நஷ்டத்திலையும் கண்ணீரிலும் வேதனையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நிலைமை மாறணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்பினபடினாலே தான் உங்களோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கிறீங்கப்பா, இனி நான் அந்த உணர்வோடு கூட வாழ்வேன். நான் எதை பார்த்தாலும் சரி, நீங்க என் கூட இருக்கிறீங்க, உமக்கு பிரியமானதை மாத்திரம்தான் நான் பார்ப்பேன். ஆண்டவரே, நான் எதை பேசினாலும் சரி, என் கூட நீங்க இருந்து கவனிக்கிறீங்க, அதனால உமக்கு பிரியமானதை மாத்திரம் நான் பேசுவேன். ஆண்டவரே, நான் எங்க போனாலும் சரி, இனி என் கூட நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூட உமக்கு பிரியமான இடத்திற்கு மாத்திரம் நான் போவேன் ஆண்டவரேன்னு இன்னைக்கு தேவ சமூகத்துல சாஷ்டாங்கமாய் விழுந்து நீங்க அர்ப்பணிச்சு பாருங்க. ஆண்டவரே, என் வீட்டுல இனி உங்களை மகிமைப்படுத்துகிற பாடலை தவிர, பிரசங்க வார்த்தைகளை தவிர, டிவியில எந்த விதமான அசுத்த காரியங்கள் இனி வராது ஆண்டவரேன்னு நீங்க ஒப்பு கொடுத்துட்டு போங்க. அடுத்த கிறிஸ்துமஸ் வருவதற்குள்ள உங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்கிறது, தேவன் உங்களை எப்படி ஆசீர்வதித்து உயர்த்திருக்கிறார் என்பதை நீங்க இந்த இடத்துல இருந்து சாட்சியா சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீங்க. இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் நாம தான். நாம ஒழுங்கா ஆண்டவரை தேடுறதில்லை, ஏதோ சமய சந்தர்ப்பத்திற்கு மாத்திரம் ஆண்டவரை நம்ம தேடுறோம். ஆனா ஆண்டவர் விரும்புகிற காரியம் எதுவென்றால் நம்ம எல்லா நேரத்திலையும் அவரை தேடணும்.